ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாயந்தரம் ஆகிடுச்சி, சரி போர் அடிக்குதே, எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டு தம்பிங்கிட்ட சொன்னேன். சரி வாங்க பனங்காய் இருக்க போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு பனங்காய்லாம் அறுத்துட்டு எல்லோரும் கும்பலாக சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறமா பில்லு எடுத்துக்கிட்டு எங்கள் பெரியத்தை வந்துட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கும் 2 பனங்காய் கொடுக்கலான்னு கூப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அவங்களோட மாடு எல்லாமே வந்துச்சு. மாடு மேய்ச்சிட்டு பில்லு எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குளிர்ச்சியாக 4 பனங்காய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவங்களையும் சாப்பிட வச்சுட்டு இருந்தோம். சரி இன்னும் கொஞ்சம் அறுக்கலான்னு அறுத்துட்டு இருக்கும்போது அக்கறை உடச்சிக்கிச்சு. அதை எல்லாமே தம்பிங்க சரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி இதில் இந்த குள்ளவண்டி எங்கடான்னு பார்த்துருந்தா அவர் மண்ணு தனியாக உட்காந்துட்டு அவங்க ஆயாவுக்கு கொடுத்த பனங்காயில் அவரும் ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் எப்படி நோண்டி அதை எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்றாரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ளே போகவே முடியல அவர் கை. அதுக்கப்புறமா இருந்த மீதி பனங்காவை உடம்புக்கு குளிர்ச்சின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு தேய்ச்சி விட்டு கிளம்பியாச்சு. பாய்.